Simplification. If 5 power a equal to 6, 6 power b equal to 7, 7 power c equal to 5, then find the value of abc. இதில் வந்து abc வேல்யூ கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கதை எடுத்துக்கலாம். 5 power a equal to 6 இருக்கு. இதில் வந்து 5 equal to இந்த a வந்து இந்த பக்கம் போச்சுன்னா 6 power 1 by a போகுமா? அப்போ 6 power 1 by a எடுத்துக்கலாமா? 5 equal to 6 power 1 by a. நெக்ஸ்ட் 7 power c equal to 5 இருக்கு. இதை எடுத்துக்கலாமா? 7 power c equal to 5. நமக்கு 5 வேல்யூ நம்ம வந்து 6 power 1 by a எடுத்துருக்கோம். அப்போ வந்து இதை வந்து 7 power c equal to 6 power 1 by a எடுத்துக்கலாமா? 5 வேல்யூ வந்து 6 power 1 by a தானே, 5 பதிலாக 6 power 1 by a போட்டுக்கலாம். பாருங்க 7 power c இருக்கு, நமக்கு 7க்கு வேல்யூ தான் 6 power b இருக்கு. அப்போ 7க்கு வந்து 6 power b போட்டுக்கலாமா? 6 power b into c equal to 6 power 1 by a. இப்போ மல்டிப்ளை பண்ணிக்கலாமா? 6 power bc equal to 6 power 1 by a. அப்போ கீழே வந்து ரெண்டுமே சேமா இருக்கு. அப்போ மேலே இருக்கிறத வந்து ஈக்குவல் பண்ணிக்கலாமா? மேலே இருக்கிறத ஈக்குவல் பண்ணா bc equal to 1 by a. அப்போ கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாமா? a bc equal to 1, abc equal to 1. வேல்யூ எங்க இருக்கு? d ல இருக்கு. அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி.